ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நாம் 1 மாதம் ஆன குழந்தையில இருந்து 6 மாதம் ஆன குழந்தையை நெஞ்சு சளியை வீட்டிலே எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்ற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்போ வீடியோஸ் போடுறேன்னா அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வெத்தலையை நல்லா கழுவி அதை தொடச்சி எடுத்துடலாம். அப்புறம் வெத்தலைக்கு பின்புறத்தில் இருக்கிற இந்த நரம்பு பகுதியெல்லாம் விரலால் எடுத்து விடலாம். ஏன்னா இந்த நரம்பு பகுதியில் தான் பூச்சிகள் முட்டையிடுமா. ஸோ நம்ம குழந்தைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டெப்பெல்லாம் மறக்காமல் பண்ணணும். நரம்பு பகுதியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ மேல் பக்கத்தையும் கீழ் பக்கத்தையும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துடலாம். இப்போ வெத்தலையில் தேங்காய் எண்ணெயை தடவிடலாம். தடவி இதை விளக்கில் காட்ட போகிறோம். நீங்கள் மெழுகுவர்த்தி, அடுப்பு இதிலெல்லாம் காட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விளக்கை எடுத்து அதில் இப்படி காட்டுங்க. விளக்கில் காமிச்சதுக்கப்புறமா கையை வச்சு நீங்கள் தொட்டு பாருங்கள். சூடு குழந்தைக்கு தாங்குமான்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா குழந்தையோட நெஞ்சு பகுதியில் இந்த மாதிரி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து இந்த வெத்தலையை எடுத்து மறுபடியும் விளக்கில் காமிச்சு குழந்தைக்கு வைக்கணும். இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை செய்யலாம். சளி பிடிச்சா குழந்தைங்க நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. அந்த டைமில் இந்த வெத்தலையை நம்ம எண்ணெயில் காட்டி வைக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். நைட்டெல்லாம் தூங்குவாங்க. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. வெத்தலையை திருப்பி எடுத்து அதை விளக்கில் காமிச்சு மறுபடியும் குழந்தையோட நெஞ்சு பகுதியில் வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.